Good afternoon. Weak cold and cough இருந்ததுன்னா இந்த திடீர் ரசம் பண்ணலாம். அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறம் இந்த மிளகு ஜீரகப்பொடி பண்ணி வச்சுருக்கேன், இது 2 டீஸ்பூன். அண்ட் தென் திஸ் ரசப்பொடி ஆல்சோ ஹோம்மேடு, இது 2 டீஸ்பூன். தென் டொமேட்டோ, இம்லி வாட்டர், சால்ட்டு, தென் லிட்டில் ஜாகரி எல்லாம் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு 10 minutes தால் வாட்டர் இருந்தால் அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெரி ஈஸி டு ப்ரிப்பேர், குட் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். தேங்க்யூ ஃபார் வியூயிங்.